அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இட்லி மிளகாய் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 கப் வெள்ளை உளுந்து சேர்த்து அதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டே இதை நல்ல வாசனை வர வரைக்கும் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறணும். 5 மினிட்ஸ் கழித்து பாருங்கள், நல்லா அது ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது அதே பேனில் 1 கப் கடலைப்பருப்பு சேர்த்து இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறணும். நல்ல கலர் மாறணும் இந்த கடலைப்பருப்பு. அந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறலாம். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இந்த கடலைப்பருப்பு நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனில் நான் காரத்துக்கு 10 மிளகாய் வத்தல் எடுத்து அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும் இந்த ப்ராசஸ் பண்ணும்போது. ஏன்னா இது மிளகாய் வத்தல்லாம் சேர்த்து செய்யும்போது நெடி அடிக்கும். அதனால் உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் கூட ஒரு 4 மிளகாய் வத்தல் கூட சேர்த்துக்கலாம். பட் இதுவே போதும் இந்த மெஷர்மெண்ட்டுக்கு. மிளகாய் வத்தல் நல்லா வறுபட்டதும் இப்போ இதையும் எடுத்து தனியாக வச்சுக்கிறலாம். அடுப்பில் வச்சுட்டு நான் இப்போ ஒரு கை அளவு கருவேப்பிலை எடுத்து நல்லா கழுவி காய வச்சு வச்சுருந்தேன். அதை இதில் சேர்த்து நல்லா அது பொறு பொறுன்னு ஆகிற வரைக்கும் அதை நம்ம வறுத்து விடணும், ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். டூ to 3 மினிட்ஸ்க்கு அப்புறமா இந்த கருவேப்பிலையை எடுத்து நம்ம இப்படி உடச்சி பார்க்கணும். நல்லா கிறிஸ்பியாக அப்படியே உடையும், அதுதான் பக்குவோம். அது வரைக்கும் நம்ம அதை நல்லா வறுத்துக்கிறணும். இப்போ கருவேப்பிலை நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை எடுத்து தனியாக ஆற வச்சுட்டு இப்போ இதில் நான் 100 கிராம் அளவு வெள்ளைப்பூடு எடுத்து நல்லா உரித்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து அந்த சூட்டிலையே அது நல்லா ப்ரௌன் ஆகணும். அது வரைக்கும் நம்ம அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறலாம். வெள்ளைப்பூடு இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த எல்லா பொருட்களையும் ஒரு பிளேட்டில் பரப்பி வச்சு நல்லா ஆற வச்சுக்கிறலாம். இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம அரைக்கலாம். அதுக்கு ஈரமில்லாத ஒரு மிக்ஸி ஜாரில் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாய் வத்தல், அப்புறம் இந்த பொடிக்கு தேவையான உப்பு இதை மட்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் நிறையா அரைச்சி வச்சுக்கிறணும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இதை அரைச்சி வச்சிட்டோம். இப்போ இதில் கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு ரெண்டையும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் நம்ம ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துக்கிறலாம். அப்போது இட்லி மிளகாய் பொடி ரெடி ஆகிடும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய ரெசிபி வீடியோஸ்க்கு அவர் cuisine சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவர் cuisine வீடியோஸை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.